நல்லா இருக்குல்ல பேரல் கேம் இது. குவிக் ஷிஃப்ட் மட்டும் எவ்வளோ ப்ரோ வருது? 20,800 வருது. 20,800. ஓகே, முன்னாடி 30 கிட்ட இருந்துச்சுல்ல எனக்கு வந்த புதுசில் 28 கிட்ட இருக்கு. இது கியரை அப் ஷிஃப்ட் டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது ஃபுல் கச்சை பிடிச்சிங்கனால அந்த சவுண்ட் நல்லா வருது. அது ஜென்ரலாகவே இப்படி தான் வரும். ஆமாம், வண்டி நார்மலாகவே அப்படி தான். ஓகே, டவுன் ஷிஃப்ட்லையுமே ஃபுல் கிளச் இருந்துச்சுனாலுமே சக் சக் சக்னு அந்த சவுண்ட் நல்லா கேட்டுருக்கு. ஆமாம், அது இருக்க தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் இந்த அளவுக்கு இருக்காது. எதனாலனா இப்போ இந்த கிளச்சு கொஞ்சம் வீக்காக இருக்குது, சேஞ்ச் பண்ணணும். கிளச் மாட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் சவுண்ட் இருக்க தான் செய்யும். இதுதான். ஓகே, இப்போ நம்ம குவிக் ஷிஃப்ட் ஆட் பண்ணிக்கிட்டா வேணும்னா இதில் எனேபிள் பண்ணிக்கலாம், வேணும்னா. ஆமாம், இதில் ஆட் பண்ணியிருக்கோம், நாங்கள் டிசேபிள் பண்ணி வச்சோம். ஓகே, அது கிளச்சு இவ்வளோ சீக்கிரம் போனது காரணமே கஸ்டமர்ஸ் ஓட்டு யூஸ் பண்ணுவோம், அதான் சொல்லி கொடுப்போம். வண்டி பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க. 2000 இன்னொன்று ப்ரோ, அட்ஜஸ்டபிள் வேர்ஸ் வந்து தனியாக போட்டுக்கலாம்ல ஆக்சஸ். அது பிரேக் லிவர் மட்டும் தான். ஓ, கிளச் கிடையாது. கிளச் இது பிரேக் வந்து நார்மல் தானே? எவ்வளோ வருது அந்த லிவர் மட்டும்? இது 5,000. ஓகே, எதுவும் கிளச்சு கிடையாது, வெறும் பிரேக் மட்டும்தான். மற்றபடி இதில் பேட்ஸ் எல்லாமே பிரம்போவோட பேட்ஸ் தான். பிரேக் பிரம்போட சிண்டட் பேட்ஸ் தான் இல்லை இப்போ வரது. ஃப்ரண்ட்டில் சிண்டட் பேட்ச், ரியரில் ஆர்கானிக் பேட்ச். ஃப்ரண்ட்டில் மட்டும் வேணா ரேசிங் பேட்ச் அப்கிரேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பேட்ச்சில் வந்து ஏதோ பேட்ச் மட்டும் ரொம்ப நார்மலாக இருந்துச்சு, அதுக்கப்புறமா ஏதோ மாற்றிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்த வண்டி ஷோரூமுக்கு. இதில் வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே சிண்டட் பேட்ச் தான். ஓகே, ஸோ பிரேக்கிங்கில் மட்டும் ஏதோ இருந்துச்சு. அப்புறமா டாட் 3 ஏதோ ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா .4 அப்கிரேட் பண்ணாங்க ஏதோ சொல்லியிருந்தாங்க. பண்ணக்கூடாது ப்ரோ, பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க தான். ஆனால் பண்ணக்கூடாது, நார்ம்ஸ் படி பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாது. அதான் அது பார்த்துருங்க. ஏதோ பிரேக்கிங்கில் லீன் இஷ்யூ செக் பண்ணுறா. நீ விட்டு பார்த்தியா? கை விட்டு இல்லை, பார்த்தேன். லீன் ஆச்சா? ஆனால் பொறுமையாக வரும். சர்வீஸ் பில்லாம் எப்படி ப்ரோ வருது? 4,000 வரும் ஃப்ரீ சர்வீஸில். ஓகே, வெயிட்டில் வந்து 8,000 9,000 வரைக்கும். ஓகே, அந்த லேபர் மீதி ஃபுல்லாக. லேபர். டியூரேஷன் எவ்வளோ ப்ரோ? வெயிட்டிங் பீரியடு 15 20 டேஸ்க்குள்ளே எடுத்து கொடுத்துடலாம். ஓகே, ஈவன் தோ இஎம்ஐயில் கொடுத்துடலாம் ப்ரோ. நீங்கள் புக் பண்ணுங்க, அது முன்னாடியே நான் ப்ராசஸ் பண்ணுவேன். எனி கலர், எந்த கலராக. சவுண்டு எப்படி சரியா? சவுண்டு நல்லா இருக்குல்ல பேரல் கேம் இது. திறமையாக தான் இருக்குது. குட் லுக்கிங் பைக். இந்த ஸ்டாண்டை நீங்கள் தனியாக போட்டிருக்கீங்களா? இல்லை ப்ரோ, அது நார்மல் ஸ்டாக் ஸ்டாண்டே இவ்வளோ பெருசாக வருதா? ஆமாம். இந்த வண்டியில் குவிக் ஷிஃப்ட் இருக்கா? இல்லை ஸ்டாப் டிசேபிள் பண்ணியிருக்கா? எனேபிள் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஓகே,
அடுத்த எடுத்துட்டு வா, இங்கே எடுத்துட்டு வா.